Hare Krishna, warm welcome for Gauranga discussion. நம்ம கௌர பௌர்ணமி 14ஆம் தேதி வருது. அப்போ அதுக்கு அந்த மூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அவர் வந்து கலியுக அவதார் இல்லையா? கிருஷ்ணர் வந்து சாட்சாத் பக்தனா வந்து நம்மள வந்து இந்த கலியுகத்துல இருந்து மீட் எடுக்கிறதுக்கோசம் வந்திருக்காரு. அவரை வந்து நம்ம ஸ்மரணம் பண்ணணும். அவருடைய கருணை நமக்கு கிடைக்கணும். அவரை ஆரம்பிச்சு வச்ச அந்த சங்கீர்த்த யக்ஞ நாமஸ்மரணத்தை வந்து நம்ம நல்லா உச்சாரம் பண்ணணும். அவருடைய அனுகிரகம் வேண்டி நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணி இந்த செஷனை நம்ம எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेस्ताय டாக்டர் श्रीमते भक्ति वेदांत நான் மியூட்ல தான் स्वामी இருக்கேன். नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. So Sri Chaitanya Mahaprabhu is the Supreme Personality of Godhead had mercifully appeared at Yogapeeth in Mayapur, West Bengal. ஓகேங்களா? எப்போ இவர் தோன்றாருன்னு பார்த்தீங்கன்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தோன்றாரு? 5000 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பியோர் டிவோட்டி ஃபார்மில் வந்திருக்கார். நமக்கெல்லாம் தெரியும் பகவத்கீதையில் வந்து சயின்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அவரை முடிக்கும் போது என்ன சொல்றாரு? சர்வதர்மான் சரண்டர். பரிச்சேத்திய சொல்லுங்க மாதாஜி. நாம் ஏகம் சரணம் விரஜ. ஓகே, சரண்டர் டு மீன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சரண்டருக்கு ஏன் ஆகணுன்றதுக்கு அவர் காரணம் சொல்றார் இல்லையா? ஐ எம் த சுப்ரீம் பர்சனாலிட்டின்னு சொல்லிட்டு. அதே பாகவதத்துல பாத்தீங்கன்னா அவருடைய லீலைகள் சொல்றாரு. அதுல வந்து நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அவரால் பேசப்பட்டது பகவத்கீதை, அவரை பத்தி பேசுறது வந்து பாகவதம்.
பாகவதம் வந்து பாத்தீங்கன்னா எதோட முடியுதுன்னா சங்கீர்த்த யக்னத்தோட முடிக்குது இது பண்ணணும்னு சொல்லிட்டு. சைத்தன்ய சரிதாமிருதம் பாத்தீங்கன்னா அதை எப்படி வந்து எடுத்துட்டு பண்ணணுன்றத வந்துதான் சைத்தன்ய சரிதாமிருதம். பிரபுபாதா சொல்றாரு, ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும்னா இந்த சைத்தன்ய சரிதாமிரத்தை 100 முறை படிக்கணுமா அவனுடைய வாழ்க்கையில. ஓகேவா, நமக்கெல்லாம் தெரியும் அது வந்து பிஹெச்டி படிப்புன்னு சொல்லிட்டு. அவருடைய சரித்திரம் வந்து 100 முறைய படிக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப கருணையானவர். எப்படி வந்து நாமத்தை வந்து கிருஷ்ண பிரேமையை அவர் வந்து ஃப்ரீயா கொடுத்தவர் இல்லைங்களா. மர்சிஃபுல் ஃபார்மா வந்திருக்கிறவர். சோ அவர் எங்க தோன்றாருன்னு பாத்தீங்கன்னா யோகபீட் மாயாப்பூர்ல வந்து அவதரிக்கிறார். ஓகேங்களா. சோ யார் எங்க அவதரிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நவதீப்ல. ஓகே. அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய பெற்றோர்கள் பெயர் பாத்தீங்கன்னா ஜெகநாத் மிஸ்ரா, சச்சி மாதா. அவர் வந்து பிராமண குடும்பத்துல வந்து பிறக்கிறாரு. ஓகேங்களா. சோ இது வந்து ஏற்கனவே டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இவர் ஒருத்தர் வந்து பிறக்க போறாருன்னு சொல்லிட்டு பல புராணங்கள்ல வந்து சொல்லியிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதா, கருட புராணா, நரசிம்ம புராணா, பத்ம புராணா, பவிஷ்ய புராணா, நாரத புராணா எல்லா இடத்துலயும் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அந்த கோட்டேஷன்ஸை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். யாராவது, நான் ஜூம் பண்றேன் லெட்டர்ஸ். பொடியா இருக்கு மாதாஜி பாருங்க. இப்ப மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. अहं पूर्णो भविष्यामि युगसन्ध्यौ विशेषतः மாயாபூரே நவதீபே பவிஷ்யாமி சச்சிசுதः. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறக்கக்கூடிய இடம் மாயாப்பூர் நவதீப்பும் இருக்கு. அவங்க அம்மா பெயர் சச்சி, சுத்தகன்னா பையன் இல்லையா. ஸோ இது வந்து எப்போ பிறக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தியா ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த கலியுகா அந்த இடத்துல வந்து பிறக்க போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கருட புராணத்துல வந்து ஒரு டாக்குமெண்டேஷன். அவருடைய மிஷன் என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் எந்த நிறத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தங்க கோல்டன் காம்ப்ளெக்ஷன்ல இருக்காரு. சோ இவர் வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சகாக்கள் எல்லாம் அமுச்சு வச்சுட்டார். அதுல முதன்மையா முக்கியமானவர் யாரு? நித்யானந்தரா, அத்வைதர் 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 அத்வைதர். ஆச்சாரியர் சாலிகிராம சிலை வச்சு கங்கை நீரை போட்டு அப்புறம் துளசி இலை வச்சு வழிபாடு பண்ணார். அவருடைய கூக்குரல் வந்து கோலோகல விருந்தாவனத்துல இருக்கிற கிருஷ்ணனுக்கு போய் கேட்டுச்சு இல்லையா. சோ அதனால வந்துதான் அவதரிச்சார். ஓகே. இந்த ஸ்லோகம் படிக்கிறவங்க படிங்க மாதாஜி. கிருஷ்ண வர்ணம் யாராவது படிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன். ஒரு நிமிஷம், மேல போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். படிங்க மாதாஜி. கிருஷ்ணவர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சங்கு. சங்கோ பங்காஸ்திர பிரசாதம் யஜ்ன சங்கீர்த்தன பிரேயர் ஜாந்திஹி சுமேதசா. சோ இதுல என்ன ஸ்ரீமத் பாகவதம். ஸோ சைத்தன்ய மகாபிரபுடைய லைஃப்ஸ் அண்ட் டீச்சிங்ஸ் இருக்கு இல்லையா. இட் ஹவ் பீன் அன் இன்ஸ்ட்ருமெண்டல் இன் யுனைட்டிங் த பீப்புள். பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறது. ஃபார் இமேஜின் இப்போ நம்ம அதில் எடுத்துக்கோங்களேன், நம்ம எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறோம். பட் இந்த ஒரு ஜூம் பிளாட்ஃபார்ம் எதனால யுனைட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கதை மூலமா இல்லைங்களா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீலையை இவர் கொடுத்த சங்கீதத்தை வந்து பிரபுபாதா வந்து எல்லா வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கும் எடுத்துட்டு போனார் இல்லையா. ஸோ எல்லாருமே வந்து யுனைட் ஆயிருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுதான் அவருடைய மர்சி. ஓகே. அக்ராஸ் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்ஸ், இட் மே பி சோஷியல், எக்கனாமிக், லிங்குவிஸ்டிக், கல்ச்சுரல், அதெல்லாம் என்னது மொழி இனம் எந்த பேதமே இல்லாம எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கும் இல்லைங்களா. ஸோ teachings, it has no parallel in human history. Sri Chaitanya's pastime defy the investigative and descriptive abilities of phenomenologists, psychologists of religious experience. கீழே இருக்க வேர்ஸ் பார்க்கலாம். இது வந்து மாதாஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறாங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க மாத்தி மாத்தி மெசேஜ் படிங்க. ஓகே ஓகே. இருக்கு, பாஸ்டா பண்ணிக்கலாம். வெர்ஸ் 1 ரகு கிருஷ்டே ஜதா சதாரே பால்குனி பூர்ணிமயம். ஹரே கிருஷ்ணா. கௌடே சகே
मनुषत्ता सदामिदे सप्तवर्षाधिके यः मायापुर्यं समादनि शशि गार्भसीन्दौ प्रदोषे तं चिच्छक्ति प्रकदिता तनुं मिश्रा सुनुं सुरमि ஸ்மரமி. ஸ்மரமி. இவர் வந்து I பாத்தீங்கன்னா meditate மாதாஜி, அது வாசிச்சிருக்க வேண்டாம் மாதாஜி. நம்மளுக்கு 33 வருஷஸ் இருக்கு. அதனால ஸ்லோகம் மாத்திரம் படிச்சுட்டு பொருள் பார்த்துட்டு நம்ம போலாம் மாதாஜி. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் பிறந்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். முழு ஃபுல் மூன் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லூனார் எக்லிப்ஸ் இருக்கு. அந்த அபசகுணமான நாளை கூட வந்து மங்களகரமா பண்ணாங்க. ஏன்னா பிராமணர்கள் எல்லாம் போயிட்டு கங்கை நதியில வந்து தீர்த்தம் ஆடிட்டு அங்க நாமஸ்மரணம் பண்ணாங்க. ஸோ அவர் வந்து பிறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1407ஆம் வருஷம் பல்குண மாசத்துல பிறக்கிறாரு. அப்போ அவங்களோட அம்மா பேர் நமக்கு தெரியும், ஸ்ரீமதி சதிதேவி ஜெகநாத் மிஸ்ரா. இவர் எந்த ஃபார்ம்ல வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சித், தன்னோட டிரான்சிடென்டல் ஃபார்ம். அவர் எந்த ஃபார்ம், நம்ம எல்லாம் வந்து மெட்டீரியல் பாடி வச்சிருக்கோம், அவர் வந்து எல்லாமே ஸ்பிரிச்சுவல் டிரான்சிடென்டல் சித் பொட்டன்சினால இன்டர்னல் பொட்டன்சினால வந்தாருன்றத இந்த வர்சஸ் சொல்லுது. நெக்ஸ்ட் வர்ஸ் படிங்க மாதாஜி. விஸ்வாம்பரா பிரபு ஹரி த்விஜா கௌரச்சந்திரா நிந்தேசா நாமா நிச்சயா கிராம் து பாபுவா யாஸ்யாரியா கந்த முகுந்தோ பாமா கௌட ராஷ்டிரியே கௌரம் ஸ்மராமி சததம் கலி பவனாம் தம். இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வேற வேற பெயர்கள் இருக்கு இல்லையா, நமக்கு தெரியும். இவருக்கு மாத்திரம்தான் நம்ம மகா பிரபுன்னு சொல்லுவோம். மித்த நித்யானந்தருக்கு அத்வைதத்துக்குலாம் வந்து பிரபுன்னு சொல்லுவோம். இவருக்கு மாத்திரம்தான் மகா பிரபுன்னு சொல்லுவோம். அப்புறம் இவங்க தாத்தா நீலாம்பர சக்கரவர்த்தி வச்ச பேர் தான் வந்து விஸ்வம்பரா. ஏன்னா விஸ்வம்பரா இந்த அகில உலகத்தையும் வந்து ரட்சிக்க வந்திருக்கிறவன்றதுனால விஸ்வம்பரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் முழு நிலவுல பிறந்ததுனால சந்திரா, ஓகே, தங்க நிறத்துல இருக்கிறதுனால கௌர சந்திரா. அப்புறம் அவங்க அம்மா வந்து வேப்ப மரத்துக்கு அடியில பிறந்ததுனால நிமாயின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அப்பா அம்மா தாத்தா வச்ச பெயர். சன்னியாசி அடுத்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குரு, சன்னியாசி கொடுத்த குரு கேசவ பாரதி வந்து அவருக்கு ஒரு பெயர் கொடுக்குறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சைத்தன்யன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா லிவிங் ஃபோர்ஸ் இல்லையா. சோ இது மாதிரி பெரிய பல பெயர்களை வச்சிருக்காங்க. ஹரி, இவர் வந்து சாட்சாத் ஹரி இல்லையா. ஹரின்ற வார்த்தைக்கு என்ன, நம்ம அந்த ஹரின்ற வார்த்தையை சொன்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் போகும், நம்ம பாவங்களா நீக்கக்கூடியவர் தான் ஹரி. த்விஜான்னு ட்வைஸ் பார்ன், இவர் பிராமண குடும்பத்துல பிறந்திருக்காரு. அதுக்கு அடுத்து பூனல் நூட்டு விழா அதெல்லாம் பண்ணுவாங்க, அதனால வந்து த்விஜான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ் எ பியூரிஃபையர் ஆஃப் திஸ் ஏஜ் ஆஃப் கலி, பதித பாவனா இல்லைங்களா. மோஸ்ட் மர்சிஃபுல் ஃபார்ம் வந்து சைத்தன்ய மகாபிரபு இஸ் அ பியூரிஃபையர் ஆஃப் த ஏஜ் ஆஃப் கலி இல்லையா. நம்ம வந்து இன்னும் கோல்டன் பீரியட்ல இருக்கிறோம். நெக்ஸ்ட் படிங்க. சைத்தன்யனா மீனிங் என்னமா? லிவிங் ஃபோர்ஸ். ஃபோர்ஸ் லிவிங் ஃபோர்ஸ். लिविंग या माताजी. हरे कृष्ण. ஆமா மாதாஜி. எஸ் எஸ். हरे कृष्ण. अंगीकुर्वं निजा सुखकरीं राधिका भावकान्तिं मिश्रवासे सुललिता वपुर्गौरवर्णो हरिर्यः पल्ली सृणं सुखम् अभिददात् केलयं मसबले वन्देहं तं कनक वपुषं प्रज्ञे दिगमनाम्. हरे कृष्ण. हरे कृष्ण. ஸோ இங்க வந்து ஹரியர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த ராதாராணி வந்து பாத்தீங்கன்னா டாப் மோஸ்ட் டிவோட்டி இருக்கிறதுலே வந்து சூப்பர் அண்ட் டாப் மோஸ்ட் டிவோட்டி யாருன்னா ராதாராணி. நமக்கெல்லாம் தெரியும் ராதாராணி யாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய இன்டர்னல் பொட்டன்சி இல்ல. அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு ஒரு ஆச்சரியம், என்ன வந்து என் கையில இருக்கு, இந்த அம்மா இவ்வளோ அளவுக்கு சேவை பண்ணுதுன்னு. அதே மாதிரி ரிஷி முனிகள் வந்து என்ன அப்படி இருக்கு என்னுடைய தாமரை திருவடிக்கு வந்து தஞ்சம் அடைகிறாராங்க, இந்த 2 கேள்வி அவருக்கு இருந்தது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணரை நம்ம பார்ப்போம், அதாவது தன்னுடைய கட்ட விரலை வந்து வாயில வச்சுப்பார்
இல்லையா? ஏன்னா இந்த ரிஷி முனிகள் எல்லாம் வந்து தன்னுடைய தாமரை திருவடியில வந்து சரணடைறாங்க. அப்படி என்ன ருசி இருக்குன்றதுக்கோசம். அதே மாதிரி இந்த ராதாராணி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து எனக்கு இவ்வளோ அளவு சேவை செய்றாங்க. எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பிரதிபலனும் இல்ல. நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பா இன்னைக்கு ஒரு ராமஸ்மரணம் பண்றேன் எக்ஸ்ட்ராவா என்ன நல்லா வச்சுக்கோப்பா வந்து பண்ணுவோம் இல்லைங்களா? இப்ப வேணும்னா பாவம் மாறி இருக்கலாம். பட் நம்ம அப்படிதானே கிவ் அண்ட் டேக் பாலிசி டீலிங்ல தான் வச்சிருப்போம். பட் இந்த ராதாராணி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம அவ்வளோ அளவுக்கு அன்பு, பக்தி பண்ணிட்டு வராங்க. இந்த அம்மா நிலையில போய் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து என்ன பண்றாரு, ஸ்ரீமதி ராதாராணி மூட்ல வராரு. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு ரீசன். ஓகேங்களா? ஸோ அவருடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா, இட் இஸ் பியூட்டிஃபுல் அண்ட் சார்மிங். அவருடைய உருக்கிய தங்க நிறத்துல இருக்கார். அதனால தான் வந்து அவரை கௌரங்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த கௌரங்கா வந்து பார்த்தீங்கன்னா, ஜெக ஜெகநாத் மிஸ்ரா வீட்ல வந்து ஆம், விளையாடுவார். ஓகேங்களா? விளையாடும்போது அந்த லீலைகள் பார்க்கலாம். முன்னாடி பின்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப சொல்லலாம். அப்போ வந்து இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவரு வெளிய நமக்கெல்லாம் வீட்டுக்கு பிறகு ஒரு வாசம் இருக்குல்ல மாதாஜி, வெளி வாசல் உட்காரத்துக்கெல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு முறை உட்காரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சச்சி மாதா ஒரு முறை தன்னுடைய குழந்தைய மடியில வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. யாரோ வந்து அந்த குழந்தைய வாங்கிக்கிறாங்க. அந்த அம்மா வந்து அவங்க வீட்டுக்கார கூப்பிடணும்னு ட்ரை பண்றாங்க. கூப்பிட முடியல. வாய்ஸ் வரமாட்டேன்து. பட் எல்லாத்தையும் விட்னஸ் பண்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு தங்க ஆ சிம்மாசனத்துல உட்கார வச்சுட்டு, அவருக்கு பால் அபிஷேகம் எல்லாம் பண்றாங்க. வந்திருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள். அவங்க எல்லாருக்கும் ஆசை. ஏன்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் ஒரு குடுப்பினை இல்ல. கடவுளுக்கு சேவை செய்ற அளவுக்கெல்லாம். இல்லையா? ஸோ, அதனால இங்க வந்து அவங்க காம்பவுண்ட் ஃபுல்லா தேவர்கள்லாம் சூழ்ந்திருப்பாங்க. அந்த அபிஷேகம்லாம் நடந்து, அவருக்கு வந்து நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணி, அலங்காரம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அந்த குழந்தைய கீழ இறக்கி விட்டு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க அம்மாக்கு தலை சுத்தி விழுந்துடுறாங்க. அதுக்கு பிறகு நினைவு வந்து அப்புறம் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட ஷேர் பண்றாங்க இந்த விஷயத்த. ஓகே. ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரீவியஸ் ஒரு இதுல வந்து யசோதா மாதா நந்த மகாராஜாவா இருக்காங்க. மாதாஜி படிங்க. Verse 4. Sarpakrit Ritim Swanganam Hai Anantam Krit Vasanam Yas Tarasopa Kista Tadi Ajagtam Satmajan Janan Irohad Vishwamparam Tam Pranamami நித்யம். Nityam. Hare Krishna. Mataji. ஹரே கிருஷ்ணா. நமக்கெல்லாம் தெரியும் பலராமருக்கு வந்து பல பெயர்கள் இருக்கு, பல ரூபத்துல வந்தாருன்னு சொல்லிட்டு இல்லையா? அவர் தான் வந்து அனந்த சேஷனாவும் இருக்கிறார். லார்ட் அனந்த தேவ். எப்படி வந்து ரங்கநாதர் வந்து படுத்துட்டு இருக்கா, அவருக்கு வந்து பெட்டா இருக்காரு இல்லையா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா 2 பேரும் ஒன்னா தான் வருவாங்க. கிருஷ்ணர், பலராமர், ராமர், லக்ஷ்மணன் சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஸ்வம்பரா வந்து ஏக்க சக்கரத்துல பிறந்து வளர்றாரு. இவர் வந்து கௌரங்கவா வந்து மாயாப்பூர்ல வந்து பிறந்து வளர்றாரு இல்லையா? ஸோ அப்போ ஒரு நாள் இவங்களோட காம்பவுண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, அனந்ததேவ் பாம்பா வரார். ஒரு சாதாரண பாம்பா வராரு. ஸோ இந்த குழந்தைக்கு தெரியும் அது வந்திருக்கிறது வந்து அனந்ததேவ் தான் சொல்லிட்டு அவருடைய எக்ஸ்பான்ஷன். அது வந்து விளையாடிட்டு இருக்காரு. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா, அவர் உடம்ப ஃபுல்லா சுத்திட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பயமும் இல்லாம சிரிச்சுட்டு இருக்குது. பட் இத பார்த்த ஜனங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் பயம் ஆயிடுது. ஓகே. ஸோ பயம் ஆயிட்டு பயமாயிடுது. என்னடா இந்த குழந்தை வந்து பாம்போட வந்து விளையாடிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு, உடனே அந்த அனந்ததேவ் வந்து விஸ்வம்பராவ விட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறார். இல்லையா? ஸோ இது வந்து நம்ம எதனோட கிருஷ்ண லீலையோட வந்து கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். காளிங்க மர்தனம் பண்ணாரு இல்லையா? யசோதா மாதா கூட பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த யமுனையில குதிக்கும்போது இவர் வந்து நினைவில்லாம விழுந்துருவாரு. ஐயோ! இந்த விஷமுள்ள இருக்கிற நதியில வந்து என் பிள்ளை விழுந்துடுச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, காளிங்கன வந்து அவர் வந்து வதம் பண்றதுல அகங்காரத்த வந்து கண்ட்ரோல் பண்ணி தைரியத்த குடுக்குறார். என்னோட பாத சுவற்று வந்து பார்த்தீங்கன்னா, உன் தலைமையில இருக்கு. அதனால கருடனால உனக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்குற பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா, சத்புஜா 6 ஹேண்ட் ஃபார்ம்ஸ் இங்க நெறைய இருக்கு.
8 இருக்கு இல்லையா? ஸோ வந்து ஃப்ளூட் வச்சுட்டு இருக்கிறது கிருஷ்ணர். அம்பு வில்ல வச்சுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராமர். ம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதையெல்லாம் வச்சிருக்காரு. அது நாராயண ரூபம் காமிக்கிறாருன்னு நினைக்கிறேன். 4 அண்ட் ஃபார்ம் இல்லைங்களா? இந்த கமண்டல வச்சுட்டு இருக்கிறது வந்து சன்னியாசி ஃபார்ம், அதாவது சைத்தன்ய மகாபிரபு ஃபார்ம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த 6 ஹேண்ட் ஃபார்ம்ல வந்து யாருக்கு காட்சி கொடுப்பாரு மாதாஜி? அவரு சர்வபௌம பட்டாச்சாரியர். பட்டாச்சாரியர். சர்வபௌம பட்டாச்சாரியருக்கு அவங்க வீட்டுல ம். ஹரே கிருஷ்ணா. கரெக்டா? பால்ய ஆமா மாதாஜி, அப்படிதான் இருக்கும். அவருக்கா இவருக்கான்னு தெரியல. பால்ய ஸ்ரண்வன்வதா ஹரிம் ஹரிம் கீதி கிரந்தானந்தியோ நிவ்ரிதா தஸ்மாத் ஸ்ரீமாம் சகல விஷயே நாம கணம் ததாசி மத்ரே ஜனனம் விசதம் அவதம் மிருத்தி மிருத்தி கபகாக்ஷனேய வந்தே கௌரம் கலிமால ஹரம் நாம கணாஸ்ரயம் தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு என்ன பாஸ்ட் டைம்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க ஒரு என்ன லீலைன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சின்ன வயசுல அழ ஆரம்பிச்சிருவார். ஓகேங்களா? அழ ஆரம்பிச்சு சாதாரணமா குழந்தைங்களுக்கு வந்து என்ன சாக்லேட்டு, இல்ல பொம்மை ஏதாவது போட்டா வந்து அது அமைதியாயிடும் இல்லையா? பட் இந்த குழந்தை வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வில்லேஜ்ல இருக்க எல்லா பெண்களும் சேர்ந்து ஆ ஹோலி நேம் புனித நாமத்த சாண்ட் பண்ண அமைதியா ஆயிடுமா. ஓகேங்களா? ஸோ அந்த பெண்கள்லாம் வேணும்ன்றதுக்கே குசும்பு. சில நேரத்துல வேணும்ன்றதுக்கே அந்த ஹரிநாம சொல்றத வந்து நிறுத்திடுவாங்களாம். அப்ப என்ன பண்ணும், இந்த குழந்தை அழும் இல்லையா? அழுறத பார்த்து சிரிப்பாங்களாம். ஸோ அவங்களுக்கும் நாட்டினஸ் இருக்கு. ஓகே. ஸோ அவருடைய அழுகை வந்து எதனால கண்ட்ரோல் பண்ண முடியுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். புனித நாம உச்சாடனம் பண்ண அவன் வந்து அமைதியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், சின்ன வயசுல நமக்கு எல்லாரும் தெரியும், எல்லா பசங்களும் வந்து இந்த களிமண்ணு, மண்ணெல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. அது மாதிரி வந்து இந்த லீலை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்ல பிரேமா மாதாஜி? களிமண்ணு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அவங்க அம்மா கையில அவங்க அம்மா ஸ்வீட் குடுப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆ இந்த களிமண்ணுக்கும் ஸ்வீட்டுக்கும் வித்தியாசம் இல்ல. இது அதுலேருந்து தானே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. வியாக்கரணம் யார் பேசுறது? அந்த குழந்தை பேசுது. மகாபிரபு. கொஞ்சம் சின்ன வயசுல இருக்கும்போது. ஓகே. ஓகே. அப்போ வந்து அவங்க அம்மா சொல்லிக் குடுப்பாங்க. எல்லாம் நீ சொல்றது கரெக்ட் தான். அந்த மண்ல இருந்து தான் எல்லாமே விளைஞ்சிச்சு. பட் எதை எப்படி சாப்பிடணும்னு இருக்குது, அத அப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ களிமண்ணை வந்து சாப்பிடக்கூடாதுன்றத வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேவா? ஓகே. ஓ, ஆம், அதே மாதிரி இந்த இடத்துல அவங்க என்ன எண்ட் பண்றாங்கன்னு பாருங்க. The impurities of the ages of Kali is removed by this chanting the holy name. ஓகே. ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்னா, நாமஸ்மரணம் பண்றது மாத்திரம் இல்லாம அந்த ஹரிநாம பிரபு கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும். தஞ்சம் எடுத்துக்கணுன்றதை இங்க நம்ம ஒரு டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கலாம். சரிங்களா? ஹரே ஓகே. கிருஷ்ணா. 6 படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण पौगान्धताव द्विजगान गृहे कबलं यो वितान्वान् विद्यारम्भे परिप्रो जानवी स्ननकाले पारिसेपै द्विजकुलापदिन् चालयम् असा सर्वं तं गौरङ्गं परमचबलं கௌத்துகீசம் ஸ்மராமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க என்ன முடிக்கிறாங்க பாருங்க. ஐ மெடிடேட் ஆன் லார்ட் கௌரங்கா, த சுப்ரீம் ட்ராங்கிஸ்ட் அவன் த மொனார்க் ஆஃப் பிளேஃபுல் பாய்ஸ். ஸோ இவர் சின்ன வயசுல நிறைய குறும்பு சேட்டுத்தனம் பண்ணுவார். எப்படி கிருஷ்ணர் வந்து போயிட்டு வெண்ணெய் திருடிட்டு வந்து கலாட்டா பண்ணிட்டு இருப்பாரு இல்லையா? அது மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போற வயசுல வந்து அங்க போற வழியில வந்து கங்கை நதிக்கரை இருக்கும் இல்லையா? ஸோ கங்கை நதிக்கரையில போயிட்டு குளிப்பார். அந்த கிருஷ்ணர் எப்படி அவங்க கோபி ஸ்ரீகள்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாரு, ஒரு முறை வந்து அவங்களுடைய ஆடைகள்லாம் எடுத்துடுறாரு இல்லையா? அது மாதிரி இவரு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பக்கம்
பெண்கள் குளிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் ஆண்கள் குளிச்சிட்டு இருப்பாங்க. துணியை மாத்தி மாத்தி அவர் வச்சிடுறாரு இல்லையா? அது மாதிரி சில லீலைகள் இவர் பண்ணுவார். அப்புறம் வந்து இந்த பிராமணன் குளிச்சிட்டு இருந்தா அவங்க 2 பேருடைய குடுமியை சேர்த்து கட்டி போட்டுடுவாரு. 2 பிராமணருடைய குடுமையை கட்டி போட்டுடுவாரு. அப்புறம் யாராவது பிராமணன் வந்து குளிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல வந்து இவர் வாயில தண்ணி வச்சுட்டு அவர் மேல எச்சப் பண்றது, அவங்க மறுபடியும் போய் குளிப்பாங்க. இது மாதிரி நிறைய சேஷ்டை பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அப்புறம் அங்க பெண்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கையில வந்து டீச் பண்றது, நான் தான் அந்த பகவானு, நீ எனக்கு வந்து அதை பூஜை எல்லாம் பண்ணு, இல்லைன்னா உனக்கு வயசான புருஷன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள்லாம் வந்து பயந்துட்டு அவருக்கு பூஜை பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்ததை கொடுத்துடுவாங்க. எப்படி கிருஷ்ணர் எல்லாம் பண்ண லீலைகள் இவரும் இவருடைய கௌர லீலையில இருக்கும், சில சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஒரு முறை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இந்த பிராமணர்கள் பண்டிதர்கள் வந்து போய் சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பாருங்க உங்க புள்ள இப்படி எல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க அப்பா நிறைய நாள் இந்த கம்ப்ளைண்ட்ஸை கேட்டு கேட்டு ரொம்ப பெஜாராயிடுறார். ஒரு நாள் என்ன பண்றாரு, கோவத்தால கங்கை நதிக்கரைக்கே போறார். போயிட்டு பையனை வந்து என்னன்னு கண்டிக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. போனா அங்க போனா கௌரங்காவே இருக்க மாட்டாரு. என்னடா கௌரங்கா வரலையான்னு அப்படின்னு கேட்ப, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க கௌரங்கா வரவே இல்லை இன்னைக்குன்னு அப்படின்னு சொல்லுவாரு. பட் அதுக்கு முன்னாடிதான் அவங்க வீட்டுல என்ன பண்ணிருப்பாங்க, பிராமணர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க. பெரியவங்க போய் போய் சொல்லுவாங்களா இல்லையா? சோ அவங்க அம்மா இவர் இப்படி வந்திருப்பாரு. ஓகேவா? நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். அவங்க அப்பா வந்து கங்கை கரைக்கு வராரு. புள்ள என்ன பண்ணுவாரு, எல்லா சேஷ்டையெல்லாம் பண்ணிட்டு நல்ல பிள்ளையாட்டு வீட்டுக்கு போயிடும். அம்மா எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்கும். அவங்க அம்மாக்கு இப்பதானே கேட்டாங்க, இது மாதிரி இந்த புள்ள இதெல்லாம் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு இல்லாம இருக்கும், நீட்டா இருக்கும். இது என்னடா இவங்க வந்து இப்ப வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இன்கேஸ் இவங்க சொல்றது நிஜமா இருந்தா இந்த பையனோட ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருக்கணும் தானே, நினைலையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். பட் எல்லா சேஷ்டையும் பண்ணியிருப்பாரு, அது மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுவார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தீர்த்த பிராமி த்விஜ குல மானர் பக்ஷ்யாம் பக்வம் அன்னம் பశ్చాத்தம் யோ விபுல கிருபயா ஞானபயம் ஆசதத்வம் ஸ்கந்தஹரோஹ சலஹலா பகுதயா மோகயம் ஆசத் சௌரவ் வந்தேகம் தம் சுஜன சுகதம் தந்தர்தம் சுர்ஜனானம். ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் வந்து எப்படி முடிக்கிறாருன்னு பாருங்க. ஐ அஃபோர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபைசன்ஸ் அண்ட் டு லார்ட் சைத்தன்யா ஹூ என்சான்ஸ். இங்க 2 விதமான மனிதர்களை பத்தி சொல்றாங்க. பக்தி உள்ள மனிதர்கள், அப்புறம் வந்து தவறுகளை பண்ணக்கூடியவர்களை வந்து தண்டிக்கிறார். பக்தர்களை வந்து காக்குறாரு, தவறு பண்றவங்களை வந்து கண்டிக்கிறார். இந்த இடத்துல வந்து 2 விஷயங்கள் எக்ஸாம்பிள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா பிராமணர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அவங்க வீட்டுக்கு வந்து பிராமணர் வந்து வருவார் இல்லையா? அவங்க வீட்டுல அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து சொல்லுவார், நான் நிஷ்டையில இருக்கேன், அதனால எனக்கு தேவையான பொருட்களை கொடுத்துடுங்க, நான் வந்து சமைச்சு கடவுளுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. இவர் ஆஃபர் பண்ணும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், அது வந்து சாப்பிட்டுடும். இவர் நினைச்சுப்பாரு, ஐயோ இது வந்து எச்சில் பண்ணுதேன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிப்பார். இது மாதிரி நைட்டு வரையும் நடக்கும் இல்லையா? அவர் நைட் வரையும் சாப்பிடாம வேற இருப்பார். ஓகே. அவங்களுக்கு வந்து என்ன கவலைன்னா, ஐயோ நம்ம வீட்டுக்கு வந்த பிராமணர்களை வந்து நம்ம ஹானர் பண்ணலையேன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்க்கு, இருங்க எங்க பிள்ளைய வந்து நாங்க கதவை பூட்டி வச்சிடறோம், நீங்க பண்ணுங்க. அப்புறம் நைட்டு மறுபடியும் பண்ணுவாரு. அப்ப வந்து அந்த குழந்தை வரும், அவர்கிட்ட வந்து உண்மையான அசல் ரூபத்தை காமிப்பார். ஓகேவா? அப்புறம் சொல்லுவாரு, இந்த சீக்ரெட் வந்து நீ யாருக்கும் சொல்லக்கூடாது. ஓகே. அவருக்கு நான் தான் வந்து பகவான் கிருஷ்ணன் சுப்ரீம் லார்ட்ன்றது வந்து அந்த பிராமணனுக்கு தெரியப்படுத்துவார். இன்னொரு பனிஷஸ் த விக்கட், தவறு பண்றவங்களை வந்து தண்டிக்கிறாருன்னு சொன்னா இல்லைங்களா? ஒரு முறை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, 2 திருடர்கள் வருவாங்க. இந்த குழந்தை வந்து அழகான குழந்தை, அவங்களுக்கு வந்து நிறைய நகைகள்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த என்ன பண்ணுவாங்க, திருடன் என்ன பண்ணுவான், இந்த நகையெல்லாம் திருடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து தாஜா பண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த லக்கு பாருங்க, அந்த திருடனுக்கு தோல் மேல குழந்தைய தூக்கிட்டு போவார். கௌரங்க மகாபிரபு தோல் மேல தூக்கிட்டு போவார். அந்த ஊர்ல எப்படி போயிட்டு வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனியான ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு இதெல்லாம் நகையெல்லாம் திருடிக்கலாம்னு நினைப்பாங்க. பட் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அது நடக்காது. சுத்தி எங்க போனாலும் அவங்க வந்து கடைசி அவங்க வீட்டாண்டே வருவாங்க.
ஓகேவா? இதுதான் அவருக்கு பனிஷ்மெண்ட். அவங்க நினைச்சதை திருட முடியல. அவங்க அப்பா, சரிப்பா நீங்க எங்க பையனை கூட்டிட்டு வந்தீங்களே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ சைத்தன்ய மகாபிரபு. ஓகே. படிங்க மாதாஜி. அருஹ்யா பிரிஸ்தம் சிவபக்தா பிக்ஷோ சங்கீர்ய ருது உத்ராஸ்ய குணனுவாதம் ரீமே மகனான் தமாயோ யா இசாஸ் தம் பாக்யா பக்தா பக்தம் பிரணமாமி கௌரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் obeisance டு லார்ட் கௌரா, த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட், ஹூ இஸ் எ டிவோட்டி ஆஃப் ஹிஸ் டிவோட்டிஸ். டிவோட்டி ஆஃப் ஹிஸ் டிவோட்டிஸ்னா என்ன அர்த்தம்? பக்தருக்கு பக்தர். ஆ? பக்தருக்கு பக்தனுக்கு பக்தன் இல்லையா? டிவோட்டி ஆஃப் ஹிஸ் டிவோட்டிஸ், பக்தனுக்கு பக்தன். இங்க யாரை பத்தி இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க? சிவன் இல்லையா? சிவ பக்தா பிக்ஷகோ. அதாவது ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சிவனுக்கு வந்து ரொம்ப ஆசையா இந்த கிருஷ்ணர் வந்து இந்த மகாபிரபுவா வந்து அவதரிச்சிருக்காரு. அந்த குழந்தை வடிவத்துல நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வராங்க. இங்க அம்மா சச்சிமாதா இதை பார்த்துட்டு அவர் எப்படி இருப்பார் நம்ம சிவன் இல்லையா? சாம்பல் எல்லாம் பூசிக்கிட்டு ஒரு மாதிரி கோரமா இருப்பார் இல்லையா? ஸோ இவரை பார்த்தா என் குழந்தை பயந்துடும்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணும், தன் குழந்தைய காமிக்காம எடுத்துட்டு போயிடும். அவங்க வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, தேவர்கள் வருவாங்க. அவங்க பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது இந்த விஷயம் சொல்லிக்கலாம். அத்வைத ஆச்சாரியாருக்கு சந்தோஷமாயிடும், சைத்தன்ய மகாபிரபு பறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க மனைவி சீதா அவங்க எல்லாம் வருவாங்க. அதே மாதிரி ஹரிதாஸ் தாக்கூருக்கும் அவங்களுக்கு தெரிய வரும், ரொம்ப சந்தோஷம் அவங்க. அது மாதிரி அப்புறம் வந்து ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வருவாங்க. வரும்போது நிறைய பேர் பலவிதமான கிஃப்ட் எடுத்துட்டு வருவாங்க. சென்ட்டு, சாண்டல்வுட்டு, அது மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துட்டு வருவாங்க. எல்லாரையும் வந்து அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் இந்த சிவனை வந்து அந்த அம்மா வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து என்னம்மா இந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவங்க இருப்பாங்கல்ல, அப்போ வந்து கேட்டாங்க, யாராவது வந்தாங்களா, குழந்தைய பார்க்க விட மாட்டேன்னு சொன்னியான்னு அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு அப்படின்னு சொன்ன பிறகு அது அந்த அந்த அம்மா சச்சி மாதா தவறுன்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் சிவனுக்கு வந்து அந்த குழந்தைய காமிப்பாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாம் தெரியும், வைஷ்ணவனாம் யதா சம்போ இல்லையா? வைஷ்ணவ சிவா இஸ் அ கிரேட் டிவோட்டி இல்லையா? ஸோ ஸோ எதுதான் இங்க வந்து டிவோட்டிஸ் ஆஃப் டிவோட்டிஸ்ன்னு சொல்றாங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமாம்பா வாசிக்கிறீங்களா? நீங்க வாசிங்க. லக்ஷ்மி தேவிய பிரணயா விஹிதம் விஸ்தம் அன்னம் கிருஹித்வா தஸ்யை பிரதாத்வரம் வதி சுபம் சித்த சந்தோஷனம் யாக மாஸ்ய வசியா சிக்னைர்நிஜ பரிஜனம் தோஷயம் ஆசயஸ்த தம் கௌரங்கம் பரம. எங்க மாதாஜி காணோம்? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. தம் கௌரங்கம் பரமரசிகம் சித்த சௌரம் ஸ்மராமி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐ மெடிடேட் ஆன் லார்ட் கௌரங்கா, த சுப்ரீம்லி பிளேஃபுல் தீஃப் ஆஃப் த ஹார்ட். என்னது? சுப்ரீம்லி பிளேஃபுல் தீஃப் ஆஃப் த ஹார்ட். நம்ம அங்கேயும் பார்த்துருக்கோம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கன் சோறு. இங்க வந்து யாரு? தீஃப் ஆஃப் த ஹார்ட். யாரோட இருதயத்தை திருடியிருக்காரு? லக்ஷ்மி தேவி இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒரு முறை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது கேஷுவலாக இந்த லக்ஷ்மி தேவியை பார்ப்பாங்க. லக்ஷ்மி தேவி பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. 2 பேருக்குமே வந்து 2 பேரையும் பிடிக்கும். அப்புறமா வந்துதான் வந்து இவங்களுக்கு 2 பேருக்கு வந்து கல்யாணம் நடக்கும். ஓகேங்களா? மாதாஜி. உச்சிஸ்த பந்தேசு வாசன் வராகு மாத்ரே தாதௌ ஞானம்
अनुत्तमां या अद्वैतविधिपतिकैर् उपस्यां तं गौरचन्द्रं प्रणमामि नित्यं. हरे कृष्ण Hare माताजि. Krishna. I affirm my respectful obeisance to Lord Gaurachandra, the supreme object of worship for those who travel on the path of monism, impersonal philosophy. இது வந்து இங்க வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிஜெக்டட் குக்கிங் பாட்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த காலத்தில் இப்போல்லாம் நம்ம வந்து எப்படி டிஸ்போசபிள் கப்பு பேப்பர் பிளேட்ஸ் வச்சுருக்கோமோ, அப்போல்லாம் வந்து சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரத்தில் தான் வந்து சமைப்பாங்க, மண் தட்டில் தான் சாப்பிடுவாங்க இல்லையா. அது ஒரு முறை குக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து தூக்கி போட்டுடுவாங்க. ஓகேங்களா. ஸோ அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு இடத்துல வந்து பெரிய குழி தோண்டிட்டு அதில் வந்து மண்பானையெல்லாம் போட்டு வச்சுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா நாள் போக போக பெரிய குவியலாக இருக்கும். ஒரு நாள் என்ன பண்றாரு, இவர் இந்த கௌரங்கா போயிட்டு அது மேல உட்காந்துக்கிறாரு. ஓகேவா. ஸோ நீ என்னடா இப்படி பண்ற, அது வந்து தீண்டாதது, தீட்டு, நீ ஏன் அங்க போய் உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கேக்குறாங்க அவங்க அம்மா. ஓகேவா. ஸோ கேட்கும்போது எனக்கு தான் வந்து எது தீட்டு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியலையே, ஏன்னா நீங்க வந்து என்ன ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேறீங்க இல்லையா, அது எனக்கு தெரியலன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஸோ அப்போதான் அவங்க அம்மாவுக்கு தெரியுது, அச்சச்சோ நான் பிள்ளைய வந்து என் கூடயே வச்சுக்கணும். எப்படி அவங்க அண்ணன் விஸ்வரூபா வந்து அத்வைத ஆச்சாரியா கிட்ட போயிட்டு பாடம்லாம் நல்லா கற்றுக்கிட்டு சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டான் இல்லையா, அந்த பயத்தால் இந்த பிள்ளைய வந்து அவங்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அட்லீஸ்ட் 8 பெண் குழந்தைங்க வந்து பிறந்து இறந்துடுச்சு, 9வது விஸ்வரூபா பிறந்தாரு, அவரும் சன்னியாசி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அத்வைதாச்சாரிய மேல அந்த அம்மாவுக்கு மன வருத்தம். 10வது குழந்தை வந்துதான் இந்த கௌரங்கா. ஓகே. இது எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. ஓகேவா. ஸோ அப்புறமா புரிஞ்சுப்பாங்க இவரை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. படிங்க மத்த. திருஷ்ட்வா தூ மது கடனம் ஸ்வலோஷ்டைஸ் தஸ்யை ததௌ த்வே சீத நரிகேலே வாத்சல்ய சகசா சிசூர்யாஸ் தம் மத்பக்தம் பிரணாமாமி நித்யம் நித்யம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. I repeatedly affirm my respectful obeisance unto Lord Gauranga, who is his mother's devotee. இங்க பாருங்க அம்மாக்கு எவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு. அவர் 2 இடத்துல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கத பார்க்கலாம். ஒன்று வந்து சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு வியாதி வந்திருக்கும். அதுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா, நீ போய் 2 தேங்காய் எடுத்துட்டு வா, அப்போ அந்த வந்து மருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் இருப்பாங்க. அப்படி போயிட்டு இப்படி வந்து 2 தேங்காய் கொடுக்கும் அந்த குழந்தை. அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். ஏன்னா அங்கே சுற்றி முற்றி தேங்காய் மரமும் இல்லை, தேங்காய் வியாபாரமும் இல்லை, எப்படி எடுத்துட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு கஷ்டம் இருக்கும், இருந்தாலும் அவங்க வந்து சன்னியாசம் எடுத்துப்பார். அப்போ வந்து அத்வைதாச்சாரிய வீட்டில் இருக்கும் சாந்திப்பூரில் இருக்கும்போது அவங்க அம்மா வருவாங்க, புள்ள இங்கே இருக்கான்னு தெரிஞ்சிட்டு. அப்போ வந்து சொல்லுவாங்க, அம்மா இந்த சரீரம் கொடுத்தது நீங்கள் தான், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன், பவுண்ட் டு யுவர் வேர்டுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ பூரியில் இருப்பா. அந்த அம்மாவுடைய உயர்ந்த குணம் பாருங்க, அட்வான்டேஜ் எடுத்துக்கல. ஐயோ நீ வந்து நவதீப்பில் நம்ம வீட்டிலே இருக்கணும்னு அப்படிலாம் சொல்லலை, நியாயமாக ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. நீ வந்து இந்த ஜெகநாத் பூரியில் இருப்பா, அப்பப்போ உன்னை பற்றி நான் தெரிஞ்சுப்பேன், அதனால நீ அங்கே இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் who is a mother's devotees. ஓகேங்களா. அடுத்து படிங்க மாதாஜி. Verse 12. சந்நியாசார்த்தம் கதாவதி கிருஹத் அக்ரஜே விஸ்வர் ரூபே நிஷ்டலாபேர் யாதிட ஜனகம் தோசயம் ஆசதூர்ணம் மனுசோகம் பிதாரி விகதே சத்வயம் ஆசயாச்ச கௌரங்கம் பரம சுகதம் மதிர் பக்தம் ஸ்மராமி. I meditate on Hare Krishna on Lord Gauranga, who bestows great happiness and who is mother's devotees. இங்க என்ன ஆச்சுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் விஸ்வரூபா வந்து சன்னியாசி எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இல்லையா. அப்போ வந்து 2 பேருக்குமே கவலை இருக்கும் அப்பா அம்மாவுக்கு. அப்போ அவங்க வந்து கன்சோல் பண்றாரு,
கௌரங்கா வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் வந்து இவர் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து தவறிடுறார். ஓகேங்களா? ஸோ அப்பயும் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கன்சோல் பண்றாரு. தைரியமா இருமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ எல்லா இடத்துலயும் வந்து சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. ஓகே. லார்ட் கௌரங்கா. ஸோ இது வந்து ஒன்று. இது பார்க்கலாமா பாஸ்ட் டைம்ஸ்? இது பார்த்துட்டோம் இல்லைங்களா? மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது. இவர் வந்து என்ன பண்றாரு இந்த இடத்துல வந்து எதை சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு அரைவ்ஸ் அட் பூரி அண்ட் டிராவல்ஸ் டு சவுத் இந்தியா கௌரங்க லீலா ஸ்மரணான்னு சொல்லிட்டு அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை வந்து பார்க்கலாம். இது சேம் இருக்குல்ல மாதாஜி? ஓகே, சேம் இருக்கு. சரி, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு முறை வந்து ஹரே கிருஷ்ணா சிஷ்டாஷ்டகம் படிச்சு முடிச்சு சிக்ஷாஷ்டகம் படிக்கலாமா மாதாஜி? அதுதான் தெரியுது இல்லையா ஸ்கிரீன்ல உங்களுக்கு? இது ரொம்ப பொடியா இருக்கு மாதாஜி, நான் புக்கு எடுத்துக்கிறேன். ஓகே, பிரேமா மாதாஜி உங்களுக்கு தெரியுதா? புக் எடுத்துக்கிறேன் நான். ஜூம் பண்ணிருக்கேன் பாருங்க. இருந்தாலும் கண்ணு தெரியல மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரே நான் கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்றேன் நீங்க புக் எடுக்கிறதுக்குள்ள. ஸோ இந்த 8 அஷ்டகங்களை கொண்ட ஒன்னே ஒண்ணுதான் அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்து வச்சிருக்காரு. அது சிஷ்டாஷ்டகம். சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமகாதாவாக்னி நிர்வாபனம் கைரவ சந்திரிகா சரணம் யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதாம் பூர்ணாமிருதா ஸ்வாதனம் சர்வாத்மா சபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ணா சங்கீர்த்தனம். அடுத்தது ஒருத்தங்க படிங்க மாதாஜி. ஒருத்தர் ஒவ்வொரு வருஷம் முடிச்சுக்கலாம். டெக்ஸ்டும் படிங்க. யார் கையில ரெடியா இருக்கோ அவங்க படிங்க. பிரேமா படிங்க பிரேமா. நான் இங்கதான் வச்சிருப்பேன். நான் எடுத்துட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரேமா எடுத்துட்டேன். படிங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும். மூணாவது त्रिनाथ अभिसुनिसेन नाम्ना नाम्ना मगारि बहुता निज सर्वशक्ति तत्रार्पिता नियमित स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवम् ईदृशम् इह जनिनानुरागः. हरे कृष्ण. त्रिनाथ अभिसुनिसेन तरोरभि सहिष्णुना अमानिना मानतेन कीर्तन्य सदा हरिः. हरे कृष्णा. இதுதான் ஜுவல். நமக்கு எல்லாருக்கும் இது ஜுவல். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து ரெஃபர் பண்ணி கோட் பண்ணி சொல்றது என்னென்ன, நம்மளுடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹம்பிள் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் திங்கிங் இம்செல்ஃப். நம்ம வந்து புல்லை விட பணிவாகவும் மரத்தை மாறி பொறுமையாகவும் இருக்கணும். ஓகேவா? அது மாத்திரம் இல்லாம எதெல்லாம் இருக்கக்கூடாது, டிவாய்ட் ஆஃப் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். ஓகேவா? அண்ட் ரெடி டு ஆஃபர் ஆல் ரெஸ்பெக்ட். எல்லாருக்கும் எல்லா விதமான மரியாதையை கொடுக்கணும். அப்புறமா வந்து அவருடைய ஸ்மரணத்தை பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ருக்மணி மாதாஜி 4வது வருஷம் படிக்கிறீங்களா? இருங்க, ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ந தனம் ந ஜனாத் ந சுந்தராத்ரின் கவிதம் வா ஜகத் தசா காமயா மாமா
ஜன்மனி ஜன்மனி மணி சிவா பகவத் பவத்த பக்தி அகை சிவாய ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேமா மாதாஜி 5வது படிங்க. நந்ததனுஜ கிங்கரம் பதிதம் மாமிஷமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ திததூலி சத்ருஷம் விசிந்தய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. நயனம் கலத்தசுதாரயா வதனம் கத்கதருத்தயா கிரா உலகைர்திசிதம் வபுகதா தவ நாம கிரகணே பவிஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி 7 மாதாஜி. 7. ஓகே மாதாஜி. இதம் நிமித்தேன சுசா பிரவஸ்ய சாயிதம் சுனியாயிதம் சர்வனம் கோவிந்தம் விரஹணேமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லாஸ்ட் நான் படிக்கிறேன். ஆஸ்லேஷவா பாதரதாம் பினஸ்து மாம் அதர்ஷனாமர்மஹதாம் கரோத்து வா விதாத் தவா விதாத் லம்பதோ மத்பிராணநாதஸ்து சயேவ நாபரஹ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. ஸோ நம்ம மாதாஜி மீனிங் படிச்சிருவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேணாம் மாதாஜி, முடிச்சுக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நான் கீழே இருந்த மாதாஜி, அதனாலதான் போன் எடுத்துட்டு போகல, நான் அட்டன் பண்ணேன். பிரச்சனை இல்லை சாரி மாதாஜி. மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா, சாரி எல்லாம் சொல்லாதீங்க. சாரி தேங்க்யூ. சொல்லாதீங்க எனக்கு மாதாஜி. மனசு கில்ட்டியா இருக்கு. நம்ம என்ன இதெல்லாம் சீக்கிரம் வந்துடும். இன்னைக்கு பார்த்து லேட்டா வந்துட்டேன் நான். ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதாஜி. ஹரே சரி, கிருஷ்ணா. பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவே வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய். निताय ஹரே गौर கிருஷ்ணா மாதாஜி. हरि ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி. என் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே.